நீங்க இன்கேஸ் அந்த மாதிரி உங்க வீட்டுல ஏற்கனவே வச்சிருந்தீங்கன்னா அது நல்லதா கெட்டதான்றதை இந்த வீடியோவை பார்த்து நீங்களே அனலைஸ் பண்ணுங்க. ஓகே. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா பூஜை அறைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டுக்கு முக்கியமான விஷயம். அங்க கடவுள் வழிபாடு, கடவுளுக்கான நெய்வேத்தியங்கள், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே பண்ணக்கூடிய ஒரு பாசிட்டிவான இடம். ரொம்ப சுத்தமா வச்சுக்கக்கூடிய இடம். அந்த இடத்துல இறந்தவர்களோட படம், அதாவது இது டிவைன் எனர்ஜி. கடவுள் எப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் டிவைன் எனர்ஜி. இது இறந்தவர்களோட இது என்னன்னு பார்த்தீங்கன்னா பித்ரு சக்தின்னு சொல்லுவோம். பித்ருன்றது முன்னோர்கள் அவங்களுக்கு உண்டான சக்தி. இது ரெண்டும் கம்பைன் ஆகுமான்னு பார்த்தீங்கன்னா கம்பைன் ஆகவே ஆகாதுன்னு வாஸ்து சொல்லுது. வாஸ்துப்படி என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வேற அது வேற. இது டிவைன் எனர்ஜியோட கொண்டு போய் இந்த பித்ரு எனர்ஜியை மிக்ஸ் பண்ண வேண்டாம். இதை தனியாக